ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு சின்ன 5 ஃபேக்ட் ஓகே ஹிஸ்டாரிக்கலாக ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இது மேபி ரயில்வே, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி அந்த மாதிரி எக்ஸாமில் கேட்க சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்தியன் டு கோ இன்டு ஸ்பேஸ், அதாவது ஸ்பேஸ்க்கு யார் முதல்ல பண்ணோம் அப்படின்னா ராகேஷ் சர்மா. செகண்ட் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்தியன் கம்ப்யூட்டர் இன் சீப் பார்த்திங்கன்னா கேஎம் கரியப்பா. தேர்டு, ஃபர்ஸ்ட் இந்தியன் டு ஹெட் ஜரன்பீட் அவார்டு சங்கர் குருப். ஃபோர்த், ஃபர்ஸ்ட் இந்தியன் டு ஸ்விம் அக்ராஸ் இங்கிலீஷ் சேனல் பார்த்திங்கன்னா மிகிர் ஜென். அஞ்சாவது, ஃபர்ஸ்ட் இந்தியன் ஃபீல்டு மார்ஷல் மானக்சா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.